ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை சொல்லட்டுமா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜப்பானில் கரையொதுங்கிற பேய் படகுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பேய் படகுகளா அப்படின்னு பார்த்தா ஏதாவது மர்மம் நிறைஞ்சதா அப்படின்னு பார்த்தா மர்மமெல்லாம் எதுவும் இல்லை. இதுக்கு பின்னாடி ஒரு நாட்டோட சதி தான் இருக்குது. இது எந்த நாட்டை சேர்ந்தது அப்படின்னு ஜப்பானை சேர்ந்த அதிகாரிகள் சொல்கிறாங்க அப்படின்னா, இது எல்லாமே வடகொரியாவை சேர்ந்தது தான். இந்த பிணங்களும் சரி, இங்கே வந்திருக்கிற படகுகளும் சரி, இது எல்லாமே வடகொரியாவை சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இதுக்கு ஏன் பேய் படகுகள் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இறந்த நிலையில் நிறைய உடல்கள், எலும்புக்கூடுகளாக ஆகக்கூடிய நிலையில் நிறைய உடல்கள் கப்பல்கள் மூலமாக ஜப்பானினுடைய கடற்கரை பகுதிகளில் கரையொதுங்கிட்டு இருந்திருக்குது. ஆரம்பத்திலிருந்து ரொம்ப வருஷமாகவே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துட்டு இருந்திருக்குது. ஆரம்பத்தில் அவங்க என்ன நினச்சிடுறாங்க, கடலில் ஏற்படுற சீற்றத்தினாலேயோ ஏதாவது பிரச்சனையினாலோ அப்படி இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது அப்படின்னு அவங்க முதல்ல யோசிச்சுக்கிறாங்க. ஆனால் போக போக இந்த நிகழ்வு வாடிக்கையாகவே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி இது எல்லாம் யார் செய்கிறாங்க, இது இயற்கையாகவே நடக்குதா இல்லை இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. கடந்த 5 வருஷத்துல மட்டும் 600க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற படகுகள், வடகொரியாவை சேர்ந்த படகுகள் ஜப்பான்ல கரையொதுங்கி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கடந்த வருஷத்துல மட்டும் 150க்கும் மேற்பட்ட படகுகள் வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுல எல்லாத்துலேயுமே குவியலா பிணங்கள் எலும்புக்கூடுகளாகவும் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2019வது வருஷத்துலையும் இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. டிசம்பர் மாதத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அந்த நிகழ்வு பற்றி தி சன் அப்படிங்கிற ஒரு நாளிதழ் ஒரு செய்தியை வெளியிடுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 2019வது வருஷத்தில் டிசம்பர் மாதத்தில் சாடோ தீவில் இது மாதிரியே ஒரு மரத்தினாலான படகு கரை ஒதுங்கி இருந்துச்சு அப்படின்னும், அந்த படகுல அதிகாரிகள் போய் ஆய்வு செய்யும் போது 5 எலும்புக்கூடுகளாக ஆகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதனுடைய அழுகிப்போன உடல்களும் 2 தலைகளும் இருந்திருக்குது. உடல் தனியாக தலை தனியாக வெட்டப்பட்ட 2 தலைகள் மட்டும், உடல்கள் இல்லை தலைகள் மட்டும் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதெல்லாமே இயற்கையாக நடக்குது அப்படின்னா 2 தலைகள் மட்டும் துண்டிக்கப்பட்ட நிலையில் எப்படி அங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்பி இதற்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை செய்கிறாங்க. அப்படி அவங்க விசாரணை செஞ்சு அவங்க யார் மேலே குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா வேறு யாரும் இல்லை, சீனா மேலே தான் அவங்க குற்றம் சொல்கிறாங்க. சரி, சீனா எப்படி இதில் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா, பொதுவாகவே இருக்கிற கட்டுப்பாடு என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய எல்லையை தாண்டி இன்னொருத்தர் போய் மீன் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது பொதுவான கட்டுப்பாடு. இப்போது வடகொரியா மீனவர்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு உணவு கட்டுப்பாடு, வேறு வழியே இல்லை, மீன் பிடிக்க போயே ஆகணும், அரசும் வேறு நிபந்தனைக்கு உள்ளாக்கி இருக்குது அப்படிங்கிறதுனால மீன் பிடிக்க கடலுக்குள்ளே போகிறாங்க. இது இப்போ, ஆனால் ஆரம்பத்துலேயும் அவங்க கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போகிறவங்களுக்கு சீனா நிறைய தொந்தரவுகளை கொடுத்துருக்குது. எப்பேற்பட்ட தொந்தரவுகள் அப்படின்னா, சீனா அவங்களுடைய எல்லையை தாண்டி வடகொரியாவில் மீன் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, சீனா என்ன பண்ணுறாங்க, சாதாரண மீன்பிடி படகுகளோட மீன் பிடிக்கல, அவங்க ஆயுதப்படையை பொருத்திய தொழில்முறை படகுகளோட தான் இந்த இடத்துல மீன் பிடிக்கிறாங்க. வடகொரிய மீனவர்களால் சீனாவினுடைய ஆயுதப்படைக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியறதில்ல. அதனால் அவங்க வேறு வழியே இல்லாமல் சீனர்களுக்கு அடங்கித்தான் போயிருக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போது அது மட்டும் இல்லாமல் நிறைய இயற்கை சீற்றம், பேரழிவு, இந்த மாதிரி நிறைய காரணங்களால் நிறைய வடகொரிய மீனவர்கள் அவங்களுடைய ரொம்ப பாதுகாப்பே இல்லாத அந்த படகுகளில் மீன் பிடிக்க போகிறதுனால அவங்க தங்களுடைய உயிரையும் பணயம் வச்சு தான் போகிறாங்க. அப்படி போகிறவங்க முழுமையாக திரும்பவும் வர்றதில்லை, நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இப்போ இப்படி இறந்து போனவங்களுடைய சடலங்கள் எல்லாத்தையுமே ஒரு கப்பலில் எடுத்து அது எல்லாத்தையுமே ஜப்பானை நோக்கி அனுப்பிச்சு வச்சிருது சீனா அப்படின்னு சொல்லி தான் ஜப்பான் சீனா மேலே ஒரு குற்றம் சாட்டி இருக்குது. கடலில் ஏற்படுற இயற்கை சீற்றத்தினால இல்லை படகுகள் கவிழ்ந்துருது, படகுகள் உடைஞ்சு போயிடுது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் அப்படி இருந்த 50 மீனவர்களை, கடலில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த 50 மீனவர்களை ஜப்பான் அரசு மீட்டெடுத்து அவங்கக்கிட்ட விசாரணை செஞ்சுருக்குது. இப்படி உங்களுக்கு எதனால் நடந்துச்சு, யாராவது உங்கள் மேலே தாக்குதல் தொடுத்தாங்களா, யாராவது உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு விளைவிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடகொரிய மீனவர்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் வடகொரிய மீனவர்கள் இதுக்கு சரியான பதில் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லியும் ஜப்பான் அரசு சொல்லியிருக்குது.
இப்போது இந்த வடகொரிய மீனவர்களுடைய இந்த நிலை, ஒரு பக்கம் நாட்டில் இருக்கிற இந்த கடுமையான உணவு பஞ்சத்தை போக்குறதுக்காக வேறு வழியே இல்லாமல் கடலுக்குள்ளே போய் மீன் பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. இன்னொன்று, அப்படியே மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்குள்ளே போனாலும் சீனாவினுடைய இந்த ஆயுதம் பொருந்திய இந்த படையை எதிர்க்க முடியாத இன்னொரு நிலைமை அப்படின்ட்டு இந்த 2 நிலைமையுமே அந்த நாட்டினுடைய அதிபரான கிங் ஜாம் உன்க்கு தெரிஞ்சிருக்குதா இல்லை தெரியாமல் இருக்குதா, கண்டுகிட்டு இருக்காரா இல்லை கண்டும் காணாமல் இருக்காரா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கேள்விக்குறி தான். சரி, ஒருவேளை அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்குது, அது எல்லாத்துக்குமே இந்த விஷயம் எல்லாமே சீனா தான் இப்படியெல்லாம் பண்ணுது, சீனா பெரிய தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அப்புறம் ஏன் அவங்க இந்த விஷயத்தை எல்லாம் வெளியே சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இதுக்கு ஒரு பதில் இருக்குது. என்ன பதில் அப்படின்னா, ஒருவேளை இப்போ உலக அரங்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா சீனா மட்டும்தான் வடகொரியா கூட நட்பு பாராட்டும் விதமாக இருந்துட்டுருக்குது. அதனால தான் சீனா செய்கிற எந்த விதமான கொடுமைகளையோ இடையூறுகளையோ வடகொரிய அரசு வெளியிடுறதே இல்லை. ஒருவேளை அப்படியும் அதை மீறி அவங்க வெளியே சொன்னாங்க அப்படின்னா இருக்கிற ஒரு நட்பு நாடும் நமக்கு நட்பு நாடாக இல்லாமல் போயிடுமே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க வெளியே சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. ஒருவேளை இந்த காரணத்தினால தான் அந்த 50 மீனவர்களும் ஜப்பான் அதிகாரிகள் விசாரிக்கும் போது எந்த தகவல்களுமே சொல்லாமல் இருந்திருக்காங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். பொதுவாகவே மீன் அப்படிங்கிறது வடகொரியாவில் ரொம்ப சுலபமாக கிடைச்சிட்டு இருந்த ஒரு உணவுப் பொருள். இப்போ சீனாவினுடைய இந்த இடையூறுகள்னால அவங்களுக்கு மிகப்பெரிய உணவு தட்டுப்பாடே ஏற்பட்டிருக்குது. வடகொரியாவை பற்றின இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, அந்த நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த நாட்டை சேர்ந்த அரசு ஊடகங்கள் வெளியிட்டால் மட்டும்தான் அந்த நாட்டை பற்றின தகவல்கள் எல்லாமே வெளியே வரும், செய்திகள் எல்லாமே வெளியே வரும். இல்லை அப்படின்னா அந்த நாட்டை பற்றின எந்த தகவல்களுமே யாருக்குமே தெரிய வராது. இப்படி இருக்கிறப்போ சீனா என்ன பண்ணுது, தன்னுடைய தொழில்முறை படகுகளை எல்லாம் எடுத்துட்டு எல்லையை தாண்டி அவங்க மீன் பிடிக்க போகிறப்போ எந்த இடத்துல இருக்கோம், எவ்வளோ தூரம் போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எதையுமே வெளியிடுறதில்ல அப்படின்னு சொல்லி பிரிட்டன் பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்குது. சர்வதேச மீன்பிடி கண்காணிப்பு அமைப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீனா தடைகளையும் தாண்டி வடகொரியாக்குள்ளே மீன்பிடிக்க போயிருக்குது. 2017 வருடத்தில் 900க்கும் மேற்பட்ட கப்பல்களும் 2018 வருடத்தில் 700 கப்பல்களும் சீனா தன்னுடைய தடையையும் தாண்டி மீன் பிடிக்கிறதுக்காக வடகொரியாக்குள்ளே அனுப்பியிருக்குது. சீன வம்சாவளி கப்பல்கள் போயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அவங்க போனதுனால 1,60,000க்கும் அதிகமான மெட்ரிக் டன் மீன்களை பிடிச்சிருக்கிறதாகவும் $346 மில்லியன் மதிப்புடையதாகவும் அந்த மீன்கள் இருந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வடகொரிய எல்லைக்குள்ள எந்த நாடுமே மீன் பிடிக்க போகக்கூடாது அப்படிங்கிற ஐநாவினுடைய பொருளாதார தடையையுமே மீறி சீனா மீன் பிடிக்க உள்ள போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதோட சீனாவினுடைய படகுகள் உள்ளூர் படகுகளான அந்த வடகொரிய படகுகளினுடைய வடகொரிய படகுகளை இடம்பெயர வச்சு சுமார் 3000 வடகொரிய படகுகளை 2018 வருடத்துல ரஷ்யாவினுடைய எல்லைக்குள்ள சட்ட விரோதமாக மீன் பிடிக்க கட்டாயப்படுத்தி இருக்குது அப்படின்னும் அறிக்கைகள் வெளியாகி இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பார்த்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.